Hi everyone. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு வந்து சம்மர் வெக்கேஷன் விட்டாச்சு. இப்போ குழந்தைங்க வீட்லயே இருக்க போறாங்க. அப்படி வீட்ல இருக்கும்போது ஃபேன், ஏசி, ஏர் கூலர் இது மூணுல வந்து எது பெட்டர்? இப்போ ஏர் கூலர்லாம் யூஸ் பண்றோம்னா அதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்னெல்லாம் அப்படின்றது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஃபேன்றது நம்ம will be using it throughout the year. So fan is completely ruled out. ஏசின்றது ஏர் கண்டிஷனர். இது ஒன்றும் இல்லை, கண்டென்ஸ்ட் ஏர் ஃப்ரம் அவுட் சைட் உங்களுக்கு வந்து உள்ள வந்து கோல்ட் ஏரா வந்துட்டு இருக்கு. ப்ரிகாஷன்ஸ் டு பி டேக்கன் என்னன்னா ஏசி ப்ளோவர் வந்து முகத்துல படாத மாதிரி பாத்துக்கணும். அண்ட் த டெம்பரேச்சர் செட் வந்து 10 degrees டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் ஃப்ரம் த அவுட் சைட் டெம்பரேச்சர். இந்த டெம்பரேச்சர்ல நம்ம செட் பண்ணிக்கலாம். ப்ரொவைடட் இந்த ஃபில்டர்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம கிளீன் பண்றோமான்னு செக் பண்ணிக்கணும். அண்ட் 2 months ஒன்ஸ் அட்லீஸ்ட் ஏசியை வந்து கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணணும். இந்த ஏசி காத்து வந்து முகத்துல படுறதுனால வர ப்ராப்ளம்ஸ் என்னன்னா தொண்டை வந்து ட்ரை ஆயிடும், த்ரோட் வந்து ஸ்கிரேப் ஆயிட்டு உள்ள வந்து இன்ஃபெக்ஷன் உட்கார்றதுக்கு வழியை உண்டாக்கிடுறோம். நம்மளே ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ப்ளோவர் வந்து முகத்துல படுறதுனால இன்னும் அதிகமாகும். ஏர் கூலர்ன்றது இட்ஸ் நாட் கண்டென்ஸ்ட் ஏர், இட்ஸ் வேப்பரைஸ்ட் ஏர். அதுல தண்ணியை வந்து ஊத்துவோம். கோல்ட் ஏர் வந்து வரது வந்து அந்த தண்ணினால வர ஒரு விஷயம். அதுல இன்ஃபெக்ஷன்ஸ் நிறையவே வரும். ஏர் கண்டிஷனர் இஸ் பெட்டர் than ஏர் கூலர். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் குழந்தைங்களை டைரக்டா ஏசிக்கு கீழே உட்கார வைக்கிறாங்க பிகாஸ் ஆஃப் த ஹீட் அப்படின்னா டெஃபினட்டா இந்த வீடியோ உங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க. பிளஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.